கோயம்புத்தூர்ல யாருமே கொடுக்காத அளவுக்கு அன்லிமிட்டடா ஷவர்மா, பர்கர், சாண்ட்விச் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கவங்க தான் நம்ம இன்ஜினியர்ஸ் கஃபே. இவங்களோட ஆனிவர்சரிக்காகவே 2 ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஆஃபர் பாத்தீங்கன்னா ஷவர்மா, பர்கர், சாண்ட்விச் எல்லாம் அன்லிமிட்டடா கொடுத்துட்டு இது கூடவே அடிஷனலா பிரெஞ்ச் ஃப்ரைஸ், மொஜிட்டோ இல்லனா மில்க் ஷேக் ஒரு சர்வ், இது எல்லாமே சேர்த்து 350 rupees per personக்கு நீங்க வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம சிக்கன் நூடுல்ஸ் இல்லனா சிக்கன் ரைஸ் அன்லிமிட்டடா வெறும் 180 rupees உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட ஆட் ஆன்ஸ் நீங்க ஆட் பண்ணீங்க அப்படின்னா லெமன் ஜூஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு மினிமமா 2 persons பை பண்ணும். இந்த ஆஃபர் லிமிடெட் டைம்ல தான் அவைலபிளா இருக்குங்க. இது உங்களுக்கு டேக் அவேவோ ஆன்லைன் ஆர்டரோ கிடையாது. நம்ம ஷாப்ல வந்து டைனிங் பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு. இது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட மில்க் ஷேக், ஜூஸ், ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய வெரைட்டியான ஃபுட்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த ஷாப்போட லொகேஷன் டைட்டில் பார்க் பேக் சைடுல இருந்து வரும்போது தண்ணீர் பந்தல் பஸ் ஸ்டாப்ல லொகேட் ஆயிருக்கும். அப்புறம் என்ன, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இன்ஜினியரிங் கஃபேக்கு ஒரு விசிட்ட போட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. அண்ட் வரட்டா.